ஹே ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம கப்பி பீஸை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதோட ப்ரைஸ் என்னென்ன பீஸ்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நம்ம கேரளாலேருந்து வாங்கியிருக்கோங்க. பார்த்தீங்கன்னா பேக்கிங்லாம் நிஜமாகவே சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ பேக்கிங் பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெயில் டைம் அப்படின்றதுனால ஃபிஷ்ஷு என்ன ஆகுமோ அப்படின்னு நினச்சேன். டெத் ஆகிடும், மோஸ்ட்லி வெயில் டைம்னால ஃபிஷ்ஷு டெத் ஆகும் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து இவங்க பண்ண பேக்கிங் அப்படி சூப்பராக இருந்துச்சு. அண்டு ஃபிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா சேஃபாகவே வந்து எனக்கு சேர்ந்துருச்சு. ஸோ நான் வந்து ஃபிஷ்ஷை போய் ஸ்ட்ரைட்டாகவே கொரியர் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா லைவ் ஃபிஷ் அப்படின்றதுனால நம்ம வந்து டிலே பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக போய் நம்மளே வாங்கிக்கிறதே பெட்டரு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போய் கொரியர் ஆஃபீஸில் வாங்கிட்டு வந்தேன். நம்ம சேனலில் இது வரைக்கும் பீட்டா ஃபிஷ் தான் பார்த்திங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணி அண்டு சேல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ புதுசாக வந்து என்னடா கப்பி ஃபிஷ்லாம் வாங்கியிருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, கப்பி ஃபிஷ்ஷை வந்து நம்ம சேல் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இது வந்து சேலுக்கு கிடையாது. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சும்மா ஒரு டெஸ்டிங்காக வாங்கியிருக்கோம். இது வந்து குவாலிட்டி எப்படி இருக்குது அண்ட் வந்து இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணதுக்காக வாங்கியிருந்தோம். இவங்க வந்து பேக்கிங்கும் நிஜமாகவே சொல்கிறாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபிஷ்ஷுக்கு வந்து எதுவுமே ஆகலை. இந்த கப்பி ஃபிஷ்ஷோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ரெட் கப்பி. இது ஃபுல் ரெட். இதோட ப்ரைஸ் வந்து 200 சொன்னாங்க. ஸோ வந்து இது வந்து நல்லா இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. மேலே வந்து நிஜமாவே செம்ம கலராக இருந்துச்சுங்க. அதனால் வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் இதுவும் வாங்கிட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து 200. ஒன் பேர் தான் எடுத்தோம். நம்ம எல்லாமே வந்து ஒரு பேர் தான் எடுத்திருக்கோம். இப்போதைக்கு நம்ம ப்ரீடிங் விட்டு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பேர் வந்து எடுத்துருந்தேன். ரொம்பவே வந்து அதிகமாக எடுத்துகிட்டு எதுக்கு அப்படி சொல்லிட்டு தான் விட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அதிகமாக எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் மொசைக். இதோட ப்ரைஸ் வந்து 150 ருபீஸ். இதுவும் ஒரு பேர் தான். எல்லாமே வந்து நம்ம ஒரு பேர் தான் எடுத்திருந்தோம். மொத்தமாக வந்து 6 பேர் எடுத்திருந்தோம். என்னென்ன எடுத்திருந்தோன்னு ஒன்று ஒன்றா காட்டுறேன். நிஜமாவே பேக்கிங் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபிஷ்ஷு வந்து எல்லாமே சேஃபாக வந்துருந்துச்சு. இந்த ஃபிஷ் நேம் வந்து பிளாட்டினம் ரெட்டு. இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மேல் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஏர் வந்து பெருசாக இருக்கும், டம்போ ஏர் மாதிரி இருக்கும். ஸோ பெருசாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டினம் ரெட் டம்போ அப்படி சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஒரு பேர் வாங்கியிருந்தோம். இது வந்து நிறையவே சேல் ஆகும். இது வந்து இங்கேயே மோஸ்ட்லி சென்னையில் குளத்தூர்லேயே வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். இந்த மேல் ஃபிஷ் ஆனால் கிடைக்கும், ஃபீமேல் கிடைக்குமா, இதோட பேராக கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். நானும் ஃபஸ்ட்லாம் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தேன், மேல் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். மேல் கிடச்சிது எனக்கு. ஆனால் ரேட் வந்து ரொம்பவே அதிகமாக சொல்லியிருந்தாங்க. 4 மேல் மட்டும் தான் இருந்தது, அதே 150 சொல்லியிருந்தாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டெக்ஸிடோ வந்து வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸும் 150 ருபீஸ் தான், ஒரு பேர் 150. ஸோ வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேன்சி கப்பி அப்படின்றதுனால வந்து ப்ரைஸ் எல்லாமே ஹையாக தான் இருக்கும். நம்மக்கிட்ட நார்மல் கப்பி வாங்குகிறோம் அப்படின்னா நார்மல் கப்பி வந்து பேர் வந்து 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் எனக்கு தெரிஞ்சு. 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து கிடைக்கும். நார்மல் கப்பி, மிக்ஸ்டு கப்பி சொல்கிறேன், கலராக வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஃபேன்சி கப்பி அப்படின்றதுனால வந்து ப்ரைஸ் வந்து இவ்வளோ இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ ஒயிட்டு. நிஜமாவே இதுவும் சூப்பராக இருந்தது. அதோட கலர் வந்து செம்மையாக இருந்துச்சு. கலரேஷன் சூப்பராக இருந்துச்சு. ஒயிட் கலரில் நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. ஸ்னோ ஒயிட்டுன்னாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 200 ருபீஸு. ஸோ நல்லா இருந்ததுனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். இது என்னடா ஐஜி போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து ஏதோ சொன்னாங்க, எவோரி க்ரீனா என்னமோ சொன்னாங்க. ஆனால் க்ரீன் எனக்கு தெரியும், ஐ வந்து யுவோரியா என்னமோ சொன்னாங்க. பட் இதோட ப்ரைஸ் வந்து 150 தாங்க. நம்ம வந்து ஒரு 6 பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நான் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இல்லை, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து டப் செட்டப் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு வந்து ஃபிஷ் இன்றைக்கி தான் வரப்போகுதுன்னா நான் இன்றைக்கி தான் வந்து டப் செட்டப்பே பண்ணுறேன். நீங்களும் அப்படி பண்ணாதீங்க. ஃபிஷ் உங்கள் கைக்கு வரும்போதுனா நீங்கள் ஆர்டர் பண்ண அன்றைக்கே வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸோ இல்லைனா டப்போ இல்லை தொட்டியோ தண்ணி வந்து பிடிச்சி செட்டப் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த வாட்டர் டெம்பரேச்சர்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். நான் வந்து இப்போ காலையில் தான் வந்து இந்த டப்பு செட்டப்பே பண்ணி முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ட்ராக்கிங் நம்பர் போட்டு பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து வந்துருந்துச்சு, என்னோடய பார்சல் வந்து எங்கள் ஹப்புக்கு வந்துருச்சு. ஸோ ஸ்ட்ரைட்டாகவே போய்ட்டு நான் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். நம்ம டிலே பண்ணக்கூடாது. ஏன்னா நார்மலாக ஏதாச்சும் ப்ராடக்ட் அப்படின்னா பரவாயில்ல, எத்தனை நாள் ஆனாலும் நம்ம வெயிட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இது ஃபிஷ்ஷு உள்ள உயிரோடு இருக்கணும்ல. ஸோ அதனால் வந்து சீக்கிரமாக வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சாச்சு, வாங்கிட்டு வந்து. அண்டு நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் எடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒன்றா எடுத்து நம்ம ஒரு டப்பில் வந்து வைக்க போகிறோம். டப்பில் வந்து இப்படி எதுக்காக வைக்கணும், ஃபிஷ்ஷை ஸ்ட்ரைட்டாக ரிலீஸ் பண்ணிடலாமே அப்படின்னு கேட்பீங்க. ஸோ ஆல்ரெடி அது பேக்கிங்கில் தான் இருக்குது, இன்னும் வந்து எதுக்கு கொஞ்சம் நேரம் பேக்கிங்கில் இருக்கணும் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு தான் ஆகணும். ஏன்னா நம்மளோட வாட்டர் கண்டிஷனுக்கு வந்து அந்த ஃபிஷ் வந்து செட் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 1/2 hour வந்து நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, ஃபிஷ்ஷு வந்து சூப்பராகவே செட் ஆகிடும். அது வந்து டெத் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்காது. ஏன்னா சடனாக நீங்கள் ஃபிஷ் வாங்கிட்டு வந்து உங்களோட தண்ணியில் நீங்கள் அப்படியே விட்டீங்க அப்படின்னா ஃபிஷ் வந்து டக்குன்னு டெத் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம இப்படி பண்ணுறது வந்து பெட்டரு. நம்ம இந்த கப்பி ஃபிஷ்க்கு மட்டும் அப்படி கிடையாது, நம்ம பீட்டா ஃபிஷ்ஷு எந்த ஃபிஷ் வாங்கினாலும் இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணி பாருங்க. உங்களோட ஃபிஷ் வந்து ரொம்பவே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து சாகாது. நம்ம வந்து கொஞ்சம் காப்பாற்றலாம், தண்ணிக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகும். அதுதான் மெயினான விஷயம்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கப்பி ஃபிஷ்ஷும் சேல் பண்ணலான்னு இருக்கோம். நீங்கள் வந்து பீட்டா ஃபிஷ்ஷுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க நம்ம சேல் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா கப்பி ஃபிஷ்ஷும் சேல் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் தரீங்க அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. எனக்கு ரொம்பவே வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ லைக் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துட்டு எவ்வளோ சப்போர்ட் கிடைக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். அண்ட் நான் வந்து இதெல்லாம் வந்து ஒரு ப்ரைஸ் சொல்லியிருந்தேன். இதை விட நம்ம வந்து முடிஞ்சால் கம்மியாக தரலாம். இப்போதைக்கு கப்பி வந்து சேல் கிடையாது. ஒரு 2-3 மந்த்ஸ் வந்து ஆகணும். ஆகிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கப்பி வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சேல் பண்ணும்போது நம்மளால் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக வந்து நம்ம கொடுக்கலாம். பீட்டா ஃபிஷ்ஷே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நம்ம குரூப்பில் இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கோம் நம்ம வந்து எவ்வளோ கம்மியாக வந்து ஃபிஷ்ஷு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் நம்ம குரூப்பில் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபிஷ்ஷு உங்களுக்கு வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பீட்டா ஃபிஷ் சொல்கிறேன். காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட எப்போவுமே பார்த்திங்கன்னா பீட்டா ஃபிஷ் ஸ்டாக் இருக்கும். ஸோ காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த தடவை எல்லா ஸ்டாக்கும் காலி. மோஸ்ட்லி வந்து வீக்லி நம்ம வந்து ஸ்டாக் எடுப்போம். இந்த வீக் வந்து ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி காலி ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஸ்டாக் எடுப்பேன். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் குரூப்பில் வீடியோ போட்டுடுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம பேக்கிங் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இவங்க வந்து பேக்கிங் பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரப்பர் பேண்ட் போட்டிருந்தாங்க. இவங்க பேக்கிங் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ நம்மளும் பீட்டா ஃபிஷ்க்கு இந்த மாதிரி பேக்கிங் பண்ணலாமா அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நல்லா தான் இருக்குது பேக்கிங். பேக்கெட் வந்து எதுவுமே பார்த்திங்கன்னா லீக்கும் ஆகலை. நல்லாவே சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. இந்த மெத்தட் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ பீட்டா ஃபிஷ்க்கு நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பேக் பண்ண ட்ரை பண்ணிடலாம். சரி, ஓகே. நம்ம வந்து ஃபிஷ்ஷை அன்பாக்ஸ் பண்ணி எல்லாத்தையுமே வந்து நம்ம டப்பில் வந்து விட்டுடலாம். நம்ம இந்த வாட்டரோட ஊற்றணுமான்னு கேட்டால் அவசியம் கிடையாது. ஸோ ஊற்றுறனாலும் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைனாலும் வேண்டானாலும் விட்டுடலாம். ஸோ நான் வந்து அப்படியே வாட்டரோடையே ஊற்றிக்கிறேன். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பெருசாக ஒன்றும் ஆகாது. ஸோ நம்ம வந்து இந்த ஃபிஷ்ஷெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அப்படி இல்லைனா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். என்ன ரிப்ளை பண்ண மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. எனக்கு ஒரு நாளைக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு 100+ சேட் மேலே வந்துகிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ண சேட் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணணும். அதனால் ரிப்ளை மட்டும் கொஞ்சம் லேட்டாக வரும். அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம இந்த கப்பி எல்லாமே ப்ரீடிங் செட்டப் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ப்ரீடிங் செட்டப் பண்ணுற வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு நான் போடுறேன். அதுக்கப்புறம் அதே மீறி உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பீட்டா ஃபிஷ்ஷை பற்றி வீடியோ வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு கப்பி ஃபிஷ்ஷை பற்றி ஏதாச்சும் வேணுனாலும் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மோஸ்ட்லி கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண பார்க்குறேன். அப்படி இல்லைனா எல்லாத்தையுமே எல்லோரும் நிறையா கமெண்ட் வந்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா ஒரு வீடியோவாக வந்து நான் எடுத்து போட்டுடுறேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கப்பி வீடியோவும் வரும் அண்டு பீட்டா ஃபிஷ் வீடியோவும் வரும். ஸோ வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சிக்கலாம். வீடியோ ரொம்பவே லென்த்தாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெருசாக வந்து நான் வீடியோ வந்து எதுவுமே போட்டது கிடையாது. எப்பவுமே வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டாகவே முடிக்கவே பார்ப்பேன். ஸோ வீடியோ ரொம்பவே பெருசாக போயிடுச்சு. ஷார்ட்டாக முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட்டு பெருசாக போயிடுச்சு. வளன்னு பேசி அப்படியே வீடியோ இழுத்தாச்சு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ தாங்க ஞாபகமே வந்தது. நம்ம சேனலில் 2 கிவ்அவே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிட்டோம். 3வது கிவ்அவே கொடுக்கறதுக்கு டைமும் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா செட் ஆக மாட்டுது. ஸோ 3வது கிவ்அவே இன்னும் நம்ம சேனலில் கொடுக்காமலே இருக்கும். 3வது கிவ்அவே எப்போ கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கம்மிங் சண்டே. இன்றைக்கி தேர்ஸ்டே, நாளைக்கு ஃப்ரைடே வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அதாவது ஜூன் 9th வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த சண்டே வந்து ஜூன் 11 அப்படின்னு நினைக்கிறேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பீட்டா ஃபிஷ்ஷு கிவ்அவே இருக்க போகுது. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்திங்கன்னா நம்ம கிவ்அவே வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் இன்ஸ்டாகிராம் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். வீடியோ இது ரொம்ப பெருசாக போயிடுச்சு. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டாடா, சி யூ, டேக் கேர், பாய்.